வணக்கம். நான் மருத்துவர் வினோத். சமீபத்தில் ஒரு நண்பர் கமெண்ட்ல இந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. டாக்டர், எனக்கு இந்த வயிற்று வலியோ இல்லை அந்த மலச்சிக்கல் பிரச்சனையோ கிடையவே கிடையாது. ஆனால் தினமும் ஒரு 20லிருந்து 30 தடவை புளிச்ச ஏப்பமாக வந்துட்டே இருக்கு டாக்டர். இதற்கு என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நேரத்துக்கு நம்ம சாப்பிடாம இருக்கிறது தாங்க. இரண்டாவது, நம்ம சாப்பிடும்போது அந்த உணவை முழுமையாக மென்று சாப்பிடாம அப்படியே அவசர அவசரமாக முழுங்கிறது தான். மூன்றாவது பார்த்தோம்னாங்க, நம்ம சாப்பிடும்போது அதிகமாக பேசிக்கிட்டே சாப்பிட்றது. இதனால் நம்மளையே அறியாமல் அதிகமாக நம்ம காற்றை முழுங்கிடுறோம். அதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைதுங்க. நான்காவது பார்த்தோம்னா, அதிகமாக கார்பனேட்டட் கூல்ட்ரிங்க்ஸ், இந்த சோடா நிறைந்த குளிர்பானங்களை அதிகமாக எடுப்பது. ஐந்தாவது, நுண்ணுயிரிகள் நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது. இல்லை ஒரு சிலருக்கு குடலில் அந்த நுண்ணுயிரிகள் குறைவாக இருக்கலாம். அதுவும் ஒரு முக்கிய காரணமாக அமைது. கடைசியாக அல்சர் உள்ளிட்ட அந்த குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த மாதிரி புளிச்ச ஏப்பம் ஏற்படலாம்.